அதுதாங்க மாட்டு பொங்கல் மாட்டு பொங்கல் நம்ம வீர பொங்கல் ஏஹே பொங்குது பொங்கல் என்னங்க உங்க எல்லாருக்கும் என் பாட்டு பிடிச்சிருக்கா சரி அத விடுங்க தை பொங்கல் முடிந்த பின் அடுத்த நாள் நம்ம மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம் இந்த மாடு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா ஏன்னா அது சிவபெருமானின் வாகனம் அது மட்டுமல்ல பல சிவன் கோயில்களிலும் நந்தி சிலை உள்ளது சிவனுக்கு கொடுக்கும் அதே பக்தியோடு சிவனின் வாகனமான நந்திக்கும் மதிப்பு கொடுத்து வழிபடுகிறோம் இந்த நந்திதான் காளை மாடு இச்சிறப்பு மிக்க காளை மாடு உழவனின் உழவு தொழில் சிறப்புற உதவி செய்கிறது எப்படி தெரியுமா கேளுங்கள் உழவன் விவசாய விதைகளை விதைக்கும் முன் தன் நிலத்தை நன்றாக உழ வேண்டும் அதற்கு எளிதாக காளை மாடுகளையே ஏற்பூட்டி நிலத்தை உழுவர் எனவேதான் வருடத்தில் ஒரு நாளாவது இந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று மாட்டு பொங்கலை கொண்டாடுகிறோம் அது மட்டுமல்ல இந்த மாட்டிலிருந்து கிடைக்கும் கழிவுகள் கூட நமக்கு மருந்தாக பயன்படுகிறது மாட்டிலிருந்து கிடைக்கும் பொருட்களை வைத்தே பஞ்சகவ்யத்தை தயாரிக்கின்றனர் எல்லோரும் பழைய ரஜினி பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக தருவது பசுவோட வேலையப்பா ஆமாங்க இந்த மாட்டிலிருந்து கிடைக்கிற பாலை வச்சு நமக்கு எத்தனை எத்தனை நன்மைகள் தெரியுமா எனவேதான் மாட்டுக்கு நன்றி செலுத்தும் விதம் பத்தி உங்களுக்கு சொல்றேன் கேளுங்களேன் மாட்டை நன்கு குளிப்பாட்டி அதன் கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டுவோம் கொம்பில் புது துணி துண்டை கட்டி அதனுள் பரிசு பொருட்களை வைப்போம் மாட்டிற்கு மூக்கணாங்கயிரை புதிதாக மாற்றுவோம் புது அரிசியில் பொங்கல் வைத்து தோட்டங்களில் கிடைத்த தேங்காய் பழங்கள் பூவெல்லாம் வைத்து பூக்கள் எல்லாம் வைத்து பூஜையிட்டு மாட்டிற்கு ஊட்டி விடுவோம் சந்தன குங்கும திலகமிட்டு மாட்டிற்கு வணக்கம் செலுத்துவோம் மாட்டை உற்சாகப்படுத்த ஜல்லிக்கட்டை நடத்துவோம் இதுதான் மாட்டு பொங்கலின் சிறப்பு இன்னும் சுருக்கமாக சொல்கிறேன் கேளுங்களேன் உழவன் வீசிய விதைகளில் தன் வியர்வை பூக்களை தெளித்து தன் கழுத்தில் ஏறினை பூட்டி கால்களால் நிலத்தை முத்தமிட்டு கருணையுடன் உழவு தொழிலில் ஈடுபடும் கனிவுள்ள மாடுகளை காத்திடுவோம் இந்நாளில் போற்றி வாழ்த்திடுவோம் இப்பொன்னாளில் ஆம் கலைமகளின் மனம் மகிழ மலை மகளின் மனம் குளிர திருமகளின் அருள் பெருக தித்திக்கும் பொங்கலின் இனிமை உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளங்களையும் வந்தடைய பொங்கல் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்